ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த விலாகில் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிறது சாம்சங் வாஷிங் மிஷினுங்க. அதில் இன்லெட் பைப்பில் தண்ணி விழுகவே இல்லை. நானும் அந்த ஃபில்டரெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி செக் பண்ணி பார்த்தேன். இருந்தாலும் விழுகவே இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியம் நான் தர்பூசணி பழ ஜூஸ் சில்லுன்னு போட்டு குடிச்சிட்டே இருந்தோம். வெயிலுக்கு பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு லிக்விட் ஐட்டம் நீங்கள் மோர், கம்மங்கூழ் இந்த மாதிரி ஜூஸ் ஐட்டம் எல்லாம் சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஈவினிங் ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறமா நாங்கள் வெளியே போயிட்டு துணி தைக்கிறதுக்கு லைனிங் எடுக்கலான்னு சொல்லிட்டு வெளியே போயிருந்தோம். வரும்பொழுது பார்த்திங்கன்னா கேக் பிளாக் ஃபாரஸ்ட்டும் ரெட் வெல்வெட்டும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு 6 மணி போல் நாங்கள் டீ சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கரண்ட் போயிடுச்சு. அப்புறம் கரண்ட் வந்ததுக்கு அப்புறமா நாங்கள் தோசையும் ஒயிட் சட்னி வச்சு சாப்பிட்டோம். அது கூடயே மதியம் வச்சு சுண்டல் குழம்பு இருந்துச்சு. அதை வச்சு மேனேஜ் பண்ணி நைட் டின்னர் முடிச்சாச்சு. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.